நம்ம வந்து பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்து நம்ம பாட்டி வீட்டுக்கு வந்துக்கிறோம். நம்ம வந்து இப்போ மொட்டை மாடியில் இருக்கோம். இந்த கலரில் செம்பருத்தி பூ ஃபர்ஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். அழகாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது இந்த பூ வந்து. ஓகே கைஸ், ரொம்ப வெயிலாக இருக்குது, நம்ம கீழே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள் லெமன் ட்ரீ, லெமன் ரொம்ப பழுத்துட்டு இருக்குது. நம்ம கீழே தான் இருக்கோம். லெமன் ட்ரீ ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாம் வாங்க. கொய்யா ட்ரீ பார்த்துட்ருக்கோம். கொய்யா நல்லா பழுத்துருக்கு. உப்பு மிளகாலாம் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போலக்கு. மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் பழுக்கலன்னு நினைக்கிறேன், கீழே பழுத்துருக்கு. வெயில் செம்மையாக அடிக்குதுங்க. ஓகே கைஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.